Budgies இருக்கு, cockatiel இருக்கு, African lovebird, finches அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். வணக்கம் ப்ரோ. வணக்கம் ப்ரோ, உங்களை பற்றி சொல்லுங்கள், உங்கள் ஃபார்மை பற்றி சொல்லுங்கள் ப்ரோ. என் பேர் அப்துல் ரஹ்மான். நான் இங்கே திருச்சியில் சின்னதாக பேர்ட்ஸ் ஃபார்ம் மாதிரி வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக ஒரு ஹாபியாக தான் பண்ண ஆரம்பித்தது. அப்பா வச்சுருந்தார் முன்னாடியிலேருந்து. அதுக்கப்புறமேட்டு சரி நம்ம எடுத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆரம்பிச்சிருக்கேன். உங்களுக்கு பிஸ்னஸ் இதுதான் ப்ரோ? ஆமாம், இதுதான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ப்ரீட் பண்ணி என்னென்ன ப்ரோ இருக்குது என்கிட்ட இப்போ வந்து பஜ்ஜீஸ் இருக்குது, காக்கடைல் இருக்குது, ஆஃப்ரிக்கன் லவ்பேர்டு, ஃபின்ச்சஸ் அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாம் காக்டைல் என்னென்ன வெரைட்டி ப்ரோ இருக்குது? காக்டைல வந்து கிரே இருக்குது, லூட்டினோ இருக்குது, லூட்டினோ பேர்ல் இருக்குது, ஒயிட் ஃபேஸ் இருக்குது, ஃபான் இருக்குது, அது மாதிரி நிறையா வெரைட்டி இருக்குது. ஒரு 10-15 பேர் வச்சுருக்கேன். இப்போ எல்லாம் இப்போ தான் ப்ரீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. பஜ்ஜீஸ் வந்து ஆல்ரெடி செட் பண்ணி வச்சுருக்கோம். பார்த்துடலாம். பஜ்ஜீஸ் வச்சுருக்கோம். இது வந்து நார்மல் பஜ்ஜி தான். இதெல்லாம் இது வந்து க்ரீன் சின்னாமன்னு சொல்லுவாங்க இந்த கலரு. இப்போ ஃபீமேல் வந்து இப்போ இந்த இதில் இருக்குது, இன்குபேட் பண்ணிகிட்டு இருக்குது பானையில். இதை எக்கு வச்சுருக்கு. ஆமாம், இது அடல்ட்டு பேர். இது மேல். இது மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது நோஸ் வந்து சியர்னு சொல்லுவாங்க. அது வந்து ப்ளூ கலரில் இருக்கும் நல்லா அடல்ட்டுக்கு. ஃபீமேலுக்கு வந்து ஒயிட் கலரில் இருக்கும் அந்த சியர். இது ஒரு கலரு, இது வயலட். இது அடுத்த கீழே வந்தீங்கன்னா பஜ்ஜீஸ் வந்து இப்போ பெட் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா 450, 400 அந்த ரேஞ்சில் போயிட்டுருக்கு. ப்ரீடர்கிட்ட வாங்கினீங்க அப்படின்னா 300, 350 அந்த ரேஞ்சில் கொடுக்குறாங்க. ஆமாம். அடுத்து எல்லாம் நார்மல் வெரைட்டி தான் நம்ம முக்கால்வாசி வச்சுருக்குது. 1-2 ஸ்பேங்கிள் வச்சுருக்கோம். இது ஒரு நார்மல் வெரைட்டி தான். ஃபீமேல் எல்லாம் இன்குபேஷனில் இருக்குது, எக்கு இன்குபேட் பண்ணியிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்போ ஸ்பேங்கிள்னு சொல்லுவாங்க. இது ஃபீமேல் வந்து இன்குபேஷனில் இருக்குது. மேல். இது அப்படியே பார்த்தீங்கன்னா அது மாதிரி பைடு தான் நிறையா நம்மள்ட்ட இருக்குது. எல்லாம் நார்மல் வெரைட்டி தான். 2-3 பேர் வந்து ஸ்பேங்கிள் வச்சுருக்கோம். அப்படி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் சேல்ஸுக்கு இருக்குது. சேல்ஸுக்கு வச்சுருக்குது இதெல்லாம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு ஸ்பேங்கிள் இருக்குது, எல்லோ ஸ்பேங்கிள்னு ஆலிவ் கலர் சொல்லுவாங்க. அது உள்ளே இருக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும் உங்களுக்கு. ஆமாம், ஃபின்ச்சஸ் வச்சு இதெல்லாம் சேல்ஸுக்கு தான். இது ப்ரீடிங் ஒரு 6 பேர் இப்போ போட்டிருக்கோம். இருந்துச்சு முன்னாடி நிறையா. கொஞ்சம் காக்டைல் அதிகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு காக்டைல் கொஞ்சம் நிறையா. காக்டைல் பேசிக் வெரைட்டி பார்த்தீங்கன்னா இதுதான் பேசிக் வெரைட்டி. இனிஷியலாக இதுதான் வைல்டில் இருக்க கலர். இதுதான் கிரே இருக்கும். இது ஃபீமேலு. அது ஃபான் கலர். அது ஃபீமேல். அது மேலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபேஸ் வந்து நல்லா எல்லோ பிரைட்டாக இருக்கும். விசில் பண்ணும் மேலு. ஃபீமேல் வந்து உங்களுக்கு ஆமாம், அதை வச்சு தான் மேல் ஃபீமேல் கண்டுபிடிக்க முடியும். டிஎன்ஏ போட்டு பார்க்கலாம். ஈஸியாக நம்ம உடனே கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்குன்னா கிரேல டக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். புதுசாக வளர்க்குறவங்களுக்கு வந்து கிரேலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப பெட்டரு. இமீடியட்டாக நீங்கள் கடையில் வாங்க போகிறப்ப வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியது பேர்டோட ஹெல்த்து தான். வாங்குறப்ப நம்ம பெட் ஷாப்பில் வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை சந்தையில் அந்த மாதிரி ப்ரீடர் வாங்குறதுனாலும் சரி, ஃபஸ்ட்டு நீங்கள் பேர்டை பார்க்க வேண்டியது ஹெல்த்து தான். அதோட மோஷன் போகிற இடத்த பார்த்தீங்க அப்படின்னா கரை இல்லாமல் க்ளீனாக இருக்கும் முதல்ல, ஃபஸ்ட்டு விஷயம் அது பார்த்துருங்க. அப்புறம் வந்து செஸ்ட் ஏரியாவில் வந்து உங்களுக்கு இந்த இது இருக்கும், ஒரு போன் இருக்கும். அது வந்து வெளியே தெரியக்கூடாது. அப்படி வெளியே தெரிய மாதிரி பார்க்குறப்பே தெரியும். அப்படி ஒரு தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். விஷுவலாக பார்க்குறப்பே அந்த செஸ்ட் போன் அப்படி நல்லா தெரிஞ்சிச்சு அப்படின்னா சுக்கா வந்து இருக்கணும். சுக்கான்னு ஒரு டிசீஸ் வரும் பேர்டுக்கு. அந்த மாதிரி இருந்தால் அது வாங்கக்கூடாது. பேர்டு டல்லாக இருக்க மாதிரி ரொம்ப தூங்கிட்டே இருந்தா அந்த மாதிரி வாங்காதீங்க. பேர்டு தூங்கும் நார்மலாக. இப்போ நம்ம தட்டி இது பண்ணால் கூட அப்படியே ரொம்ப சோர்ந்தே இருக்கும், பறக்காமல் ஒரே இடத்துல இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் வாங்கக்கூடாது. அப்புறம் கண்ணு நல்லா பார்க்கணும். ஐயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபெக்ஷன் வரும், கன்ஜக்டிவ்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கண் ஐயே ரெட்டாக இருக்கும். இங்கே ஒரு சதை மாதிரி வளர்ந்துருக்கும் கண்ணில். அது பேர்டுக்கு அது பார்க்க வேண்டியது இருக்குது. காலில் வந்து நல்லா அந்த சொரியெலாம் இல்லாமல் க்ளீனாக இருக்கும், பிங்க் கலரில் இருக்கும் நல்லா. அது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும் பேர்டில். இதெல்லாம் முதல்ல நல்லா பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அந்த மேல் ஃபீமேல் இதுக்கே வரலாம். ஏன்னா முதல்ல ஹெல்த்து தான் நமக்கு பேர்டுக்கு ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் தான் வந்து அந்த மேல் ஃபீமேல் பார்க்குறது. மேலுக்கு வந்து கிரேலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெட்டரு. மேலுக்கு வந்து நல்லா ஃபேஸ் நல்லா எல்லோ பிரைட்டாக இருக்கும். ஃபீமேலுக்கு வந்து அந்த அளவு இருக்காது.
காக்டெயிலில் வந்து 3500 3000லேருந்து 1 lakh வரைக்கும் இருக்குது. 1 lakh இப்போ இந்த கிரேலாம் பார்த்தீங்கன்னா செமி அடல்ட் வந்து 3000 சொல்லிட்டு இருக்காங்க. அடல்ட் வந்து ப்ரீடிங் பேர் அதெல்லாம் 3500 3800 அந்த லெவலில் சொல்கிறாங்க. இதுக்கு அடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா லூட்டினோ அப்படியே ஒன்றா வரும். இந்த ஒயிட்டு அல்பினோ பட்டர்ஃப்ளைன்னு சொல்லிட்டு விங்ஸில் ஒரு மார்க்கிங் இருக்கும். அந்த இதெல்லாம் அந்த வெரைட்டி ஹை வெரைட்டியில் நம்மள்ட்ட கிரே லூட்டினோ அப்புறம் பேர்லு. மூணு அடி வந்து நீளம் இருக்கணும் மினிமம். உங்களுக்கு அப்போ தான் அது நல்லா ஃப்ளை பண்ண முடியும். ஃப்ளை பண்ணால் தான் அது கொஞ்சம் ஃப்ரீடமாக இருக்க மாதிரி இருக்கும். 3 அடி நீளம் இருக்கணும், 2 அடி அகலம், ஒரு 2 அடி உயரம் இருக்கணும். அதுதான் வந்து பெஸ்ட்டு அந்த சைஸு. ஆமாம். அப்போ பானை ப்ரீடிங் பாக்ஸ் எது வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். பானை எதுக்கு? பானைக்கு ப்ரீடிங் பாக்ஸுக்குமா? பானை வந்து நான் பானையும் வச்சு ப்ரீட் பண்ணியிருக்கேன், ப்ரீடிங் பாக்ஸையும் வச்சு ப்ரீட் பண்ணியிருக்கேன். ரெண்டுமே நல்ல ரிசல்ட் தான் கொடுக்குது. ஸ்பேஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம ப்ரீடிங் பாக்ஸே கூட உள்ளே வச்சுக்கலாம். ஸ்பேஸ் கம்மியாக இருக்குது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ப்ரீடிங் பாக்ஸ் வெளில வைக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு சிக்கு எத்தனை ஹேட்ச் ஆகிருக்கு, எக்கு வந்து ஃபர்டைலாக இருக்கா இன்ஃபர்டைலாக இருக்கா அதெல்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதனால வந்து நம்ம எக் மேல் ஃபீமேல் ஆமாம் ரெண்டுமே இன்குபேட் பண்ணோம். ஃபீமேல் ரெஸ்ட்டில் இருக்கப்ப மேல் இன்குபேட் பண்ணும், மேல் இன்குபேட் பண்ணுறப்ப ஃபீமேல் ரெஸ்ட்டில் இருக்கும். அப்படி மாற்றி பண்ணுங்க. காக்டெயிலில் வந்து அந்த மாதிரி பண்ணும். மற்றபடியில் ஃபின்ச்சஸ் அந்த மாதிரி மேல் ஃபீமேல் இன்குபேட் மாற்றி பண்ணும். பஜ்ஜீஸில் அந்த மாதிரி பண்ணாது. அடுத்து வந்து ஒயிட் ஃபேஸ். இது கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா ஒயிட் ஃபேஸ். இது ஆமாம் ஒயிட் ஃபேஸு. இது கொஞ்சம் 7000 வரைக்கும் வருது ரேட்டு. நல்லா அடல்ட் பேர் வந்து 7 to 8000 வருது அடல்ட் பேர். இது ஃபீமேல் வந்து உங்களுக்கு ஃபான் ஒயிட் ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த கலரு சிக்கு இருக்கும். ஆமாம் உள்ளக சிக்கு இருக்குது. எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். ஃபுட்டு வந்து என்னென்ன போடுறீங்க? ஃபுட்டு வந்து நம்ம இப்போ பஜ்ஜீஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மில்லட்ஸ் வந்து மெயினாக எல்லாத்துக்குமே மில்லட்ஸ் இருக்கணும். அதாவது தெனன்னு சொல்லுவாங்க, சிறுதானியம் அந்த வகையில் சேர்ந்தது. தெனை மெயினாக இருக்கணும். நமக்கு சாப்பாடு எப்படியோ அது மாதிரி அதுக்கு தெனை எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கணும். எக்ஸ்ட்ரா நியூட்ரியன்ஸ் கொடுக்கணும். நம்ம ப்ரீட் பண்ணணும் அப்படின்னோம்னா எக்ஸ்ட்ரா நியூட்ரியன்ஸ் கொடுக்கணும். நல்லா அதுதான் அப்போ தான் ஹெல்த்தியாக இருக்கும். அது வெஜிடபிள்ஸு அந்த மாதிரிலாம் வைக்கலாம். வெயில் காலத்தில் வந்து பீட்ரூட்டு கேரட்டு அப்புறம் இந்த வெள்ளரிக்காய் அந்த மாதிரிலாம் சீச்சு வைக்கலாம். காக்டெயில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மில்லட்ஸ் வந்து இதுதான் தெனை வைக்கலாம். தெனை சன்ஃப்ளவர் சீடு எல்லாம் மிக்ஸ் பண்ணி வைக்கணும். இப்போ 70% தெனை இருந்துச்சு அப்படின்னா 30% சன்ஃப்ளவர் சீடு மிக்ஸ் பண்ணி வைக்கணும். உங்களுக்கு கடைங்களில் போனால் சன்ஃப்ளவர் சீடு. ஆமாம் ப்ரீடிங் வந்து ஒவ்வொரு இப்போ வந்து 2 கிளச்சுக்கு ஒரு தடவை ரெஸ்ட் விட்டுறணும் கண்டிப்பாக. ஏன்னா வந்து ஃபீமேல் வந்து கால்சியம் நிறையா லாஸ் பண்ணும். எக்கு வந்து ஃபுல்லாக அந்த ஓடு இருக்குல்ல முட்டை ஓடு அதை ரெஸ்ட் விடுறதுனாவே ரெண்டுத்துக்குமே தான். ஏன்னா ஃபீமேல் இல்லாமல் மேல் எல்லாம் இது பண்ண முடியாது இல்லை. அதுதான் ஆமாம் பேர் வந்து எடுத்து தனியாக வச்சிடணும். அது அதுதான் ரெஸ்ட்னா ரெண்டுத்துக்கு ரெஸ்ட் தான். அது கால்சியம் நிறையா லாஸ் ஆகுறதுனால அதை நம்ம வந்து பிரித்து வச்சிடணும். ஏன்னா சேர்த்து வச்சு பானையை கழட்டி வச்சிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது மேட் ஆகிட்டே தான் இருக்கும். உடம்புல கால்சியம் அந்த ஃபார்ம் ஆகிட்டே தான் இருக்கும். முட்டையை தூக்கி போடுற மாதிரி இருக்கும். அதுலேயும் கால்சியம் லாஸ் ஆகும். பிரித்து வைக்கிறது ஒரு மாதம் திருப்பி பிரித்து வச்சுட்டு நல்ல ஃபுட்டு ஹெல்த்தியான ஃபுட்டு எக் ஃபுட்லாம் கொடுத்து நல்லா இது பண்ணோம்னா திருப்பி அது பழைய நிலைமைக்கு வந்துடும். ப்ரீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம் நம்ம. அடுத்து பார்த்தீங்கன்னா இது லூட்டினோ கலர் சொல்லியிருந்தேன்ல அதுதான். இது ஃபீமேலு கிரே மேல் போட்டிருக்கோம் நம்ம. இது ஆக்சுவலாக எக்கு இன்குபேட்டில் இருக்குது. வந்து இது ப்ரீடிங் பாக்ஸ் வச்சுருக்கேன் நான். இது ஆமாம் உள்ளக்க வந்து எக்கு வச்சுருக்கு. இது ஃபீமேலு அது மேலு. மேக்ஸிமம் வந்து காக்டெயில் வாங்குறீங்க அப்படின்னா மேல் ஃபீமேல் பார்த்து. செமி அடல்ட்டில் வந்து கொஞ்சம் பார்க்குறது கஷ்டம். அடல்ட்டில் பார்க்குறீங்க அப்படின்னா மேல் வந்து விசில் பண்ணும். நம்ம விசில் பண்ணுற அந்த இது போட்டு விடோம்னா அதே விசில் பண்ணும். ரெண்டாவது பெல்விக் போன் வச்சு பார்த்துடலாம். மேலுக்கு வந்து இப்படி நெருங்கி இருக்கும் 2 போனும், ஃபீமேலுக்கு 2 விலகி இருக்கும். அந்த மோஷன் போகிறதுக்கு பகுதிக்கு மேலே இருக்கும் அது. ஆமாம். அது வந்து இதெல்லாம் வந்து சேல்ஸுக்கு தான். இந்த பஜ்ஜீஸ் எல்லாம் சேல்ஸுக்கு வச்சுருக்கோம். இது வந்து ஸ்பாட்டட் ஃபானில் வந்து பேர்ல்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஃபீமேலு. மேலே வந்து லூட்டினோ போட்டிருக்கோம். அதுவும் இன்குபேஷனில் இருக்குது. இதுக்கு பானை கட்டி விட்ருக்கேன் மேலே. இது வந்து ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டு. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ப்ளூ மாதிரி இருக்குங்களா அது ஒயிட் ஃபேஸு. இது வந்து க்ரீன் ஆப்லைன்னு சொல்லுவாங்க. ஆஃப்ரிக்கனில் பொறுத்த வரைக்கும் 2 வெரைட்டி இருக்குது. ரிங்கு வெரைட்டி, நான் ரிங் வெரைட்டி. ரிங்குனா கண்ணில் வந்து உங்களுக்கு ரிங்கு வந்திருக்கும் ஒயிட் கலரில். நான் ரிங்குக்கு ரிங்கு இருக்காது.
இது வந்து ஆப்பிரிக்கன் லவ்பேர்ட்ல வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா க்ரீன் தான் வந்து இருக்கிறதுல கொஞ்சம் லெஸ்ன்னு நினைக்கிறேன். 2500 3000 போகுது இப்போதைக்கு செமி அடல்ட். க்ரீன் பீச்சுன்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து லூட்டினோ பீச் இருக்கு, அதை பின்னாடி இருக்கு, காட்டுறேன் அப்படியே. இது பார்த்தீங்க அப்படின்னா லூட்டினோ பீச்சுன்னு சொல்லுவாங்க. ஃபேஸ் வந்து ரோஸ் கலர்ல இருக்கும், உடம்பு வந்து லூட்டினோன்னா எல்லோ தான் லூட்டினோன்னு சொல்லுவோம் நாங்கள் பேர்டு. இதில் பஜ்ஜீஸ்லேயும் லூட்டினோ கலர் இருக்குது, காக்டெயிலையும் லூட்டினோ இருக்குது, ஆப்ரிக்கன்லையும் லூட்டினோ இருக்குது. லூட்டினோன்னு எல்லோ கலர் தான், பயந்துட்டு தான் அங்கே உட்காந்துருக்கு. இது பீச் மேல் போட்டிருக்கேன், ஃபீமேல் லூட்டினோ இருக்குது. இதில் மற்றதெல்லாம் வந்து நம்ம பஜ்ஜீஸ் நார்மல் வெரைட்டி தான் போட்டிருக்கோம் எல்லாமே. ஃபின்ச்சஸ் தான் இருக்குது, உள்ள இன்குபேஷனில் இருக்குது. சிக்கு தான் ஹேட்ச் ஆகிருக்கு, உள்ள எடுத்து காட்டுறேன். கீழெல்லாம் நம்ம நார்மல் காக்டெயில் தான், கிரே மேலு லூட்டினோ ஃபீமேல் அந்த மாதிரி போட்டிருக்கேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபின்ச்சஸ் தான், இங்கேயும் 2 பேர் ஃபின்ச்சஸ் ப்ரீட் போட்டிருக்கோம். ஃபானு, அப்புறம் இன்னொன்று வந்து அப்ளக்குன்னு சொல்லுவாங்க, பிளாக் அண்ட் ஒயிட் கலந்த மாதிரி. இது நார்மல் ஃபின்ச்சஸுக்கு வந்து மினிமம் வந்து லென்த்து தான் எல்லா பேர்டுக்குமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்கணும். ஏன்னா அது வந்து நல்லா அப்படி ஃப்ளை பண்ணுறதுக்கு லென்த்து தான் முக்கியம். ஏன்னா இப்படி ஃப்ளை பண்ணுறதுக்கு அதுக்கு லென்த் தான் முக்கியம். ஃபஸ்ட் ஆமாம், ஃபின்ச்சஸுக்கு வந்து மினிமம் வந்து 2 அடி லென்த்து கொடுக்குறது ரொம்ப பெட்டரு. சில பேர் 1.5 அடி கொடுக்குறாங்க, 2 அடி கொடுக்குறது பெட்ரு. ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 அடி இருந்தால் போதும். லென்த்து கொஞ்சம் நல்லா கொடுத்தீங்கன்னா அது நல்லா ஃப்ளை பண்ணுறதுக்கு இதாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். ஆமாம். ஃபின்ச்சஸ்க்கும் வந்து ஃபுட்டு பார்த்தீங்க அப்படின்னா தினை தான். கூட என்னென்ன வைக்கலாம் அப்படின்னா பச்சை பயிர் வைக்கலாம், ஊற வச்சு தண்ணியில் ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் எடுத்து அலசிட்டு வச்சிங்கன்னா நசுக்கி வைக்கணும். பச்சை பயிர் வந்து நசுக்கி வைக்கணும், அப்போ தான் அது சூ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா அதுக்கு அழகு கிடையாது மற்ற கிளிங்க மாதிரி, இது குருவி வேணும் அது ஃபின்ச்சஸ். அது சூ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கனால நசுக்கி வைக்கணும் பச்சை பயிரை. அது நல்ல இது. அது இதுக்கும் அதே மாதிரி 2 கிளச்சுக்கு ஒரு தடவை ரெஸ்ட் விடணும். மினிமம் வந்து உங்களுக்கு 20 நாள்லேருந்து மேக்ஸிமம் ஒரு 1.5 மாதம் ரெஸ்ட் விடணும். ஃபின்ச்சஸ் வந்து அதிகபட்சம் வந்து குருவி வேணாலும் அதிகபட்சம் வந்து உங்களுக்கு 6 எக்கு 7 8 எக்கு வரைக்கும் வைக்கும். ஆமாம், 8 எக்கு வரைக்கும் வைக்கும். சீக்கிரம் ப்ரீட் ஆகும் ஃபின்ச்சஸுக்கு. நீங்கள் வந்து இந்த பானை சைஸு அதை பொறுத்தது. அது ரெண்டாவது என்ன அப்படின்னா ஃபின்ச்சஸ்க்கு வந்து தேங்காய் நார் போடுவோம் கூடு கட்டுறதுக்கு. ஆமாம், எடுத்து போட்டோம்னா அதே ஒன்றா எடுத்துகிட்டு போய் கூடு கட்டிடும். ஆப்ரிக்கனில் கூட அதே மாதிரி தான், கூடு அதுவே கட்டிடும். கூடு கட்டிட்டு அதுவே மேட்டாகி எக்கு வைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ 8 எக்கு வச்சிச்சு அப்படின்னா மினிமம் 7 எக்கு 6 எக்கு ஹேட்ச் ஆயிரும். ஒரு 5 சிக்கு காப்பாற்றும் அது, அந்த மாதிரி இது பண்ணும். ஃபின்ச்சஸ்க்கும் அதே மாதிரி தான், மினிமம் வந்து 2 ஸ்டிக்கு வைக்கணுன்றாங்க. ஏன்னா அப்போ தான் அது பறந்து உட்காந்துட்டு கொஞ்சம் இதாக இருக்கும் நல்லா அப்படின்ட்டு. அது ப்ரீடிங் இந்த சைஸ் வந்து ப்ரீடிங்க்கு பெஸ்ட்டு ஃபின்ச்சஸ்க்கு. இது வந்து ஒரு ஸ்பேங்கிள் வெரைட்டி. இது இப்போ நம்ம வந்து ரெஸ்ட்டில் தான் விட்டுருக்கோம். மேல் வந்து ஒரு ப்ளூ ஒயிட் கலந்த ஸ்பேங்கிள். ஃபீமேல் பார்த்தீங்க அப்படின்னா ரெயின்போ ஸ்பேங்கிள். ஸ்பேங்கிள் வந்து கொஞ்சம் சைஸ் பெருசாக வரும் நார்மல் லவ் பேர்டோட. ப்ரைஸ் வந்து ஒரு 700 ரேஞ்ச் வரும். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது லவ் பேர்டு தான், இது சேல்ஸுக்கு தான் வச்சுருக்கோம். இது ஆப்ரிக்கன் லவ் பேர்டு, எல்லாம் செமி அடல்ட். இதெல்லாம் ப்ரீடிங்காக வாங்கி வச்சுருக்கேன் நான் செட் பண்ணுறதுக்கு. அது லூட்டினோ வெரைட்டி தான், லூட்டினோ ஒயிட் ஃபேஸ் எல்லாம் இருக்குது. இங்கே ஒரு 3 பேர் ஃபின்ச்சஸ் செட்டு போட்டிருக்கோம் ப்ரீடிங்க்கு. எல்லாம் இப்போ தான் எல்லாம் இதாக இருக்குது. பாருங்க, தேங்காய் நார் போட்டிருக்கோம். இதெல்லாம் செமி அடல்ட்டு போட்டிருக்கோம். இப்போ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் நான். ப்ரீடிங் போடுறதுக்கு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லாமே செமி அடல்ட்டு தான். அவங்களுக்கு கொஞ்சம் 2-3 அடல்ட் இருக்கும். இப்போ தான் அடல்ட் ஸ்டேஜ் வருது, இன்னும் கிளச் எடுக்க ஆரம்பிக்கல எதுவும். இதெல்லாம் விசில் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ காக்டெயில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு மினிமம் வந்து 1 இயர் வந்து அபவ் ப்ரீட் பண்ணுறது பெஸ்ட்டு. இப்போ திடீர்னு ஒரு அடல்ட் கிளி வாங்கிட்டு வந்து நீங்கள் உடனே ப்ரீட் ஆகும் அப்படின்னு நினச்சி வாங்கிட்டு வருவீங்க. என்விரான்மெண்ட்டுக்கு வந்து அது வந்து சூட் ஆகணும். அந்த என்விரான்மெண்ட் சூட் ஆனதுக்கு அப்புறம் தான் அது வந்து ப்ரீடாகவே ஸ்டார்ட் ஆகும். செமி அடல்ட்டை நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் செட்டை உங்களுக்கு இல்லை செட்டு ஆகுறப்ப வந்து உங்கள்கிட்ட பழகிரும் அது. இப்போ நீங்கள் ஏன்னா இப்போ செட்டை 1 வருஷம் ஆகும் மினிமம், அதுக்குள்ளே உங்கள் முகத்தை வந்து தெரிஞ்சுக்கும். அது நீங்கள் கைக்கு உள்ளே கொண்டு போனீங்கன்னா பயப்படாது. அந்த என்விரான்மெண்ட் சூட் ஆனால சீக்கிரம் நல்லா ப்ரீட் ஆகும். அடல்ட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் மிரளும். நம்ம என்ன நினச்சி வாங்குவோம்னா ப்ரீடிங் பேர்னு சொல்லி கொடுப்பாங்க, அடல்ட்டுன்னு சொல்லி கொடுப்பாங்க. சரி போனோடனே 1 மாதத்துலேயே முட்டை வச்சிடும், உடனே ப்ரீட் ஆயிரும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அது வந்து செட் ஆகிறது கொஞ்சம் லேட் ஆகும். செமெண்ட் ஆகுனீங்கன்னா அவங்களுக்கு வந்து பெட்டர். அது நல்லபடியாக பார்த்து ஹெல்த்தியாக இருக்கதா பார்த்து வாங்கணும், அதான் ரொம்ப முக்கியமானது. நம்ம திருச்சிக்குள்ளே பண்ணலாம், இப்போதைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். திருச்சிக்குள்ளேயும் டோர் டெலிவரி பண்ணுறது இல்லை, வீட்டுக்கு தான் வந்து வாங்குற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கோம்.
இன்னும் அந்த இதுக்கு வந்து நம்ம இது பண்ணல, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இல்லை 1 இயர் தான் ஆகுது. டெலிவரிக்கு நம்ம யோசிக்கலை, அந்த இது பண்ணலன்னு கொஞ்ச நாள் ஆகும். அதை பிளான் பண்ணிட்டு இருக்கேன் பண்ணலான்ட்டு, அது கொஞ்ச நாள் ஆகும். இப்போதைக்கு வந்து நேரில் வந்து திருச்சி அரியமங்கலம் இருக்குது. திருச்சி அரியமங்கலம் வந்து பால்பனை, பழைய பால்பனை இருக்குது. பால்பனையிலேருந்து தஞ்சாவூர் போகிற ரோடு இருக்கும். அதில் பாலம் ஏறி இறங்கி லெஃப்ட் சைடில் இருக்கும் லக்ஷ்மி நர்சிங் ஸ்கூலுக்கு பேக் சைடு. கான்டாக்ட் நம்பர் இருக்கும் உங்களுக்கு, ஃபோன் பண்ணிங்கன்னா நாங்கள் அவைலபிளாக இருப்போம். கூகுள் மேப்லேயும் உங்களுக்கு ஹவுஸ் ஆஃப் பேர்ட்ஸ் திருச்சின்னு அடிச்சிங்கன்னா வரும் உங்களுக்கு. ஆமாம், நம்பர் சொல்கிறேன், 9994566893. இந்த நம்பர் ஃபோன் அடிச்சிங்கன்னா எல்லா நேரமும் அவைலபிளாக இருப்போம். ஃபோன் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு பேர்ட்ஸ் மட்டும் இல்லை, பேர்ட்ஸ் ஆக்சசரிஸு, கேஜு, வாட்டர் ஃபீடர் கப்பு, ஃபுட் ஃபீடர் கப்பு, ப்ரீடிங் பாக்ஸு, பானை எல்லாமே. கேஜ் வந்து அதான் டெலிவரிக்கு நான் வந்து பிளான் பண்ணல. இப்போ வந்து இங்கே வந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. டெலிவரி பண்ணுற மாதிரி ஃபியூச்சரில் ஐடியா இருக்குது, பண்ணுவோம் கூடிய சீக்கிரம்.